இந்த கொரட்டை பிரச்சனையிலேருந்து நீங்க விடுபட VIP ஸ்னோர் கேர் ஆயில். இயற்கையான மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட இந்த VIP ஸ்னோர் கேர் ஆயிலை பயன்படுத்துங்கள். இந்த ஆயிலை ஒரு 3 ml எடுத்து நடு மண்டையில வச்சு கரகரான தேய்ச்சி கொஞ்சம் மசாஜ் பண்ணீங்கன்னு வச்சுங்க, ஒரே வாரத்துல உங்க கொரட்டை பிரச்சனையிலேருந்து நீங்க விடுபட்டுடலாம். நிம்மதியான தூக்கம் தினந்தோறும் VIP ஸ்னோர் கேர் ஆயில். VIP ஸ்னோர் கேர் ஆயில் மறந்துடாதீங்க.